ரயில்வே என்குயரி கவுண்டரில் இங்கிலீஷில் பேசலாம் வாங்க. இது விசாரணை கவுண்டரா? இஸ் திஸ் த என்குயரி கவுண்டர்? ரயில் நேரம் சொல்ல முடியுமா? கேன் யூ டெல் மீ த ட்ரெயின் டைமிங்? சென்னை போகும் ட்ரெயின் எத்தனை மணிக்கு புறப்படும்? வாட் டைம் டஸ் அ ட்ரெயின் டு சென்னை லீவ்? கோயம்புத்தூர் ட்ரெயின் எந்த தளத்தில் இருக்குது? Which platform is for the Coimbatore train? ரயில் வந்தாச்சா? Has the train arrived? ரயில் சரியான நேரத்தில் வருதா? Is the train on time? ரயில் தாமதமாக வருதா? Is the train delayed? எத்தனை நிமிஷம் தாமதம்? How many minutes late is it? டிக்கெட் எங்கே வாங்கலாம்? Where can I buy a ticket? டிக்கெட் இங்கே புக் பண்ணலாமா? Can I book the ticket here? எனக்கு ஒரு சீட் முன்பதிவு செய்யணும். I want to reserve a seat. ஸ்லீப்பர் கிளாஸில் சீட் இருக்குதா? Is there a seat available in sleeper class? ஜன்னல் பக்கத்து சீட் கிடைக்குமா? Can I get a window seat? மதுரைக்கு கட்டணம் எவ்வளவு? What's the fare to மதுரை? எனக்கு திரும்ப வர்றதுக்கு டிக்கெட் வேணும். I want a return ticket.